ஹலோ गाइस, இப்போ நம்ம சேனல்ல ஜியோமெட்ரி பாக்ஸ் காமிக்க போறோம். பாருங்க गाइस, இந்த பட்டன் அமுக்குனா நமக்கு ஷார்ப்னர் பாக்ஸ் வந்துரும். இதுல எதுவுமே இல்ல, சரிவா? முன்னாடி இதுல ஸ்கேல், நம்ம ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னொரு சர்ப்ரைஸ் காமிக்கட்டா? பாருங்க गाइस, இது என்ன தெரியுமா फ्रेंड्स? இது எங்க அக்காங்க சவுதில இருந்து வாங்கிட்டு வந்தாங்க கலர்ஸ். ஹலோ गाइस, இன்னைக்கு என் ஜியோமெட்ரி பாக்ஸ் வாங்கிட்டு எங்க அக்கா வாங்கிட்டு வந்துச்சு. சவுதில இருந்து வாங்கிட்டு வந்துச்சு. இப்படியே அந்த ஷார்ப்னர் இது செய்யலாம். இந்த பென்சில்